தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் டியூட்டோரியல் டெக் சேனல். இந்த வீடியோவில் Acer 19.5 HD LED மானிட்டரை வந்து அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வரைக்கும் தமிழ் டியூட்டோரியல் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்மலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மானிட்டர்னுடைய எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்திங்கன்னா 6600. ஆனால் ஃப்ளிப்கார்ட்டில் இந்த மானிட்டர்னுடைய விலை வந்து 4000 rupees. நான் ஆஃபரில் வாங்கினதுனால அந்த ப்ரைஸ், நார்மலாக வாங்கினீங்கனாக்கில் 5000 rupees வரும். பேக்கிங்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மானிட்டரை வந்து நல்லா சேஃபாகவே அனுப்பியிருக்காங்க. பயப்பட தேவையில்ல டேமேஜ் ஆகுன்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா VGA கேபிள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆக்ஸ் கேபிள்னுடைய போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் ஆக்ஸ் கேபிளும் கொடுத்துருக்காங்க. இதில் அந்த ஆக்ஸ் கேபிளை யூஸ் பண்ணிக்கலாம். இது மூலயமா ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா யூசர் கைட் அண்ட் பவர் கேபிள். இந்த மானிட்டருடைய ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டிசைனாகவும் இருக்குது, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. மானிட்டர் வந்து பார்க்கலாம். 19.5 இன்ச் LED மானிட்டர் நல்லா வந்து பெருசாகவே இருக்குது. ஆஃபீஸ் யூசர்ஸ்க்குலாம் வந்து நல்லா இருக்கும் பார்க்க. லுக்கும் சூப்பராக இருக்குது. பிராண்டட் மானிட்டர், அதனால் யோசிக்காமல் வாங்கலாம். இதனுடைய குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. பட்டன்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்காங்க, பவர் பட்டன்ஸ்லாம். ஃபிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து CPU கனெக்ட் பண்ணல, அதனால சும்மா ஆன் பண்ணி பார்க்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் கேபிள்னுடைய போர்ட், VGA கேபிள் போர்ட், அது மட்டும் இல்லாமல் HDMI போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பவர் போர்ட். இந்த மானிட்டருடைய ஃப்ரண்ட் சைடு லுக்கை பாருங்க. பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வால் மவுண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இன்பில்ட்டாக வந்து ஸ்பீக்கரும் கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து யூசர் கைடு அண்ட் வாரண்டி கார்டும் இதில் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இந்த மானிட்டர் வந்து லோ ரேட்டில் இருக்கிறதுனால யோசிக்காமல் வாங்கலாம். இதனுடைய லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.